குட் ஈவினிங். கிளாசிக் ஈவெண்ட்ஸ் அண்ட் பிளானர்ஸ் தான் என் வெட்டிங்க்கு டெக்கரேஷன் பண்ணாங்க. அந்த ஓனர் வந்து ஆண்டனி செல்வா வந்து என் கிளாஸ்மேட் தான். நான் ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் 1 மந்த் முன்னாடியே. ரொம்ப நீட்டா பிளான் பண்ணி வீட்டுக்கு டெக்கரேஷனா இருக்கட்டும், சர்ச்சுக்கு டெக்கரேஷனா இருக்கட்டும், மண்டப டெக்கரேஷனா இருக்கட்டும், நிறுத்தி நிதானமா ஒரு 2 வீக்ஸ் முக்கியம் பிளானிங் மட்டும் பண்ணி என்னெல்லாம் பண்ணலான்னு ஐடியாஸ் குடுத்து, ரொம்ப டீசென்ட்டா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ரொம்ப நல்லா எக்ஸிக்யூட் பண்ணாங்க. வந்த ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்குமே பண்ண டெக்கரேஷனா இருக்கட்டும், சர்ச்ல பண்ண ரியல் ஃப்ளவர் டெக்கரேஷன்ஸா இருக்கட்டும், ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா இருந்தது அவங்களுடைய டெக்கரேஷனும், அவங்களுடைய ஃபோட்டோகிராஃபி ஆல்சோ. எவ்வளோ லேட் ஆனாலும் பரவால்ல, நிறுத்தி நிதானமா பேஷண்ட்டா எல்லாருடைய மனசுக்கு திருப்திப்படுத்துற மாதிரி ஒரு ஈவென்ட் பிளானிங் பண்ணி குடுத்தாங்க. ஐ வுட் ரெக்கமெண்ட் திஸ் டூ any of my other friends and future relatives who would want to do a video plan. So thank you so much. Please reach out to Classic Events and Plans.